இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் இருமல் மருந்துகளை அரசு ஆய்வகங்களில் ஆய்வு செய்ய மத்திய அரசு முடிவு செய்தது. சமீப சில காலங்களாக இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் இருமல் மருந்துகள் பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளாகியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான காம்பியாவைச் சேர்ந்த 65 குழந்தைகள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட இருமல் மருந்துகளை பயன்படுத்திய விளைவாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகி, இதேபோன்று மத்திய ஆசிய நாடான உஸ்பெகிஸ்தானிலும் 18 குழந்தைகள் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் இருமல் மருந்துகளை அரசு ஆய்வகங்களிலே ஆய்வு செய்ய மத்திய மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு முடிவு செய்தது.